ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் பப்பீஸ் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான டாக்ஸு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சைஸ்லேயும் நல்லா ரோஸ் நோஸில் இருக்குது. இந்த டாக் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ 35 டேஸ் கிட்ட ஆச்சு. 35 டேஸ் கிட்ட ஆச்சு. நல்லா குவாலிட்டியான பப்பீஸ். உங்களுக்கு யாராச்சும் தேவைன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட நிறையா டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. டாபர்மேன் இருக்குது, சிப்பிபாறை இருக்குது. அது மாதிரி எந்த டாக்ஸ் வேணுனாலும் கீழே உள்ள நம்பருக்கு கூப்பிடுங்க. அடுத்து நம்ம ஒரு கெனல் வீடியோ போடலாம்னு இருக்கோம். அதையுமே நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.